டேய் மச்சி, நானும் உங்களை மாதிரி தான்டா. என்னடா சொல்ற? பாடுறீங்க உங்களை மாதிரி நாக்க தொங்க போட்டுட்டேன். ஏண்டா நாக்க தொங்க போட்டுட்டா நீ நாய் ஆயிடுவியா? நீ எப்பயுமே பூனை தாண்டியே, அதை மறந்துடாத. அட கிறுக்கு தாயாளி, முட்டையை உடைக்கிறத விட்டு என் மண்டையை உடைக்கிற. வா திரும்பி வா, உன் மண்டையை உடைக்கிறேன். பாத்தியா மம்மி, வேலைக்கு போறேன் டெய்லி இங்கதான் உட்காந்து தூங்கிட்டு இருக்கான். உன் பெரியம்மா அவனை என்னன்னு கேட்க மாட்டியா? தூங்கி எஞ்சி வீட்டுக்கு வரலாம்ல, அப்ப பேசிக்கிறேன். ஐயா பெரியவரே, மூக்கு கீழே சளி உழுவுது, அதை கொஞ்சம் தொடச்சிங்க. டேய் அது என் மீசடா. ஏண்டா நாய்ங்களா, பிஸ்கொத்துனா ஏன்டா இப்படி அலையறீங்க? இல்ல தம்பி, இந்த பிஸ்கட் சும்மா தானே கிடக்குது, அதான் திங்கலான்னு. அதுக்கு போய் திட்டுறீங்க? உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா, அதை தூக்காம நீ இங்க இருந்து போக மாட்டேன்.